வெல்கம் டு வெல்செக்ஸ் சேனல். நம்ம இன்றைக்கி ஒரு i5ல் 10th ஜென்ரேஷன் ப்ராசரோட ஒரு சிஸ்டம் ரெடி பண்ண போகிறோம். அதை தான் இன்றைக்கி நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா மதர் போர்டில் ஜிகாபைட் 510 மதர் போர்டு ஒன்று இதில் ஃபிட் பண்ண போகிறோம். இதுதான் i5 10th ஜென்ரேஷன் ப்ராசரு. இதுக்குள்ளே கூலிங் ஃபேன் இருக்கும். இதுதான் i5 10th ஜென் ப்ராசரு. பார்த்தீங்கன்னா இதுக்கு 1 TB ஹார்ட் டிஸ்க் ஒன்று மாட்ட போகிறோம். இது DVD ட்ரைவு. இது பார்த்தீங்கன்னா 4 GB ரேமு, க்ரூசியல் மைக்ரான், DDR4. இது வந்து லேட்டஸ்ட் ரேமு. பார்த்தீங்கன்னா இது கேபினெட் வித் SMBS. இது டெல்லு கீபோர்டு, டெல்லு மவுஸு. இது ABC 6600 UPS. இது டெல்லு 20 inch மானிட்ரு. வாங்க உள்ளே போய் என்னென்ன ஃபிட் பண்ணி எப்படி இன்ஸ்டால் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம எப்படி அசம்பிள் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம போர்டு, ப்ராசர், கூலிங் ஃபேனு, ரேமு எப்படி அசம்பிள் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கீபோர்டு, மவுஸு, PS2 மவுஸு, PS2 கீபோர்டு, பழைய டைப்பு கீபோர்டு மவுஸ் இதிலேயே மாட்டிக்கலாம். 2 USB கொடுத்துருக்காங்க, ஒரு VGA போட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு HDMI போட்டு. இது USB 3.0வும் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா ஸ்பீடாக இருக்கும். நீங்கள் பென்ட்ரைவோ இல்லை ஹார்ட் டிஸ்க் ஏதாவது மாட்டினீங்கன்னா ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க. நெட்வொர்க் போட்டு ப்ளஸ் USB போட்டு. USB போட்டு வந்து 6 போட்டு கொடுத்துருக்காங்க, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே பார்த்திங்கன்னா இது வந்து SMBS வந்து கோர் கனெக்டர் மாட்ராப்பில் இருக்கும். இது 20 கனெக்டர் மாட்ராப்பில் இருக்கும். இது வந்து சட்டா கேபிள் வந்து மாட்ராப்பில் இருக்கும். இதில் தான் நம்ம ப்ராசஸர் வந்து மாட்ராப்பில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா புதுசாக வந்து M.2 ஹார்ட் டிஸ்க் வந்து மாட்ராப்பில் இதில் வச்சுருக்காங்க. இது மாட்டினீங்கன்னா இதனோட பெர்ஃபார்மன்ஸே உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். வாங்க நம்ம ப்ராசரு, கூலிங் ஃபேன் எல்லாமே எப்படி மாட்டலான்னு பார்க்கலாம். ப்ராசரை வந்து கலட்டுறோம். ப்ராசஸர் உள்ளே பார்த்தீங்கன்னா கூலிங் ஃபேனு, ப்ராசஸர் இங்கே இருக்குது. இதில் இந்த பிளாஸ்டிக் நாபை வந்து எடுத்துடுறோம். இந்த லாக்கை ரிமூவ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ப்ராசஸர் வந்து மாற்ற முடியும். ப்ராசஸரில் பார்த்தீங்கன்னா இதுதான் கோர் i5 10400ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. 10th ஜென்ரேஷன் ப்ராசஸர். ஓகேவா? இப்போ வந்து ப்ராசஸர் வந்து நம்ம வந்து மாட்டுறோம். இப்போ வந்து ப்ராசஸர் வந்து ஃபீடு பண்ணியாச்சு. கேமராவில் கரெக்டாக ஃபீடு பண்ணிங்கன்னா மட்டும்தான் ப்ராசஸர் உட்காரும். இப்போ வந்து ப்ராசஸரை வந்து லாக் பண்ணுறோம். லாக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல போய் லாக் ஆகும். இந்த ஸ்ப்ரிங் டைப் மாதிரி வச்சுருப்பாங்க. இதை வச்சு கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் ப்ராசஸர் வந்து ப்ராப்பராக வந்து உள்ளே வந்து லாக் ஆகும். இப்போ வந்து கூலிங் ஃபேன் வந்து நம்ம மாட்ட போகிறோம். இது எதுக்குன்னா ஹீட்டு வந்து ரெடியூஸ் ஆகி வெளியே வர்றதுக்காக. ப்ராசஸரோட ஹீட்டு இதில் ஒரு சின்ன மாட்ராப்பில் வச்சுருப்பாங்க. இது மாட்டினீங்கன்னா மட்டும்தான் கூலிங் ஃபேன் வந்து ப்ராப்பராக வந்து ஓடும். இது மாட்டலைன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஓடாது. நம்ம லாக் பண்ணிட்டோம். 4 சைடுமே புஷ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் கூலிங் ஃபேன் வந்து ப்ராப்பராக லாக் ஆகும். பேக் சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒயிட்டு பிளாஸ்டிக் இருக்கும். அந்த நாபுக்குள்ளே வந்து பிளாஸ்டிக்கு அந்த பிளாக் கலர் புஷ் வந்து லாக் ஆச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும். 4 சைடும் இந்த மாதிரி வந்துச்சுன்னா மட்டும்தான் ப்ராப்பராக வந்து ஃபேன் வந்து லாக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம வந்து ரேம் வந்து மாட்ட போகிறோம். ரேம் பார்த்திங்கன்னா ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் கேப் மாதிரி இருக்கும் பிளாஸ்டிக்கில். அதே மாதிரியே ரேம்லேயும் கொஞ்சம் கேப் இருக்கும். இதை வந்து ப்ராப்பராக வந்து மாட்டினீங்கன்னா கரெக்டாக ஃபீட் ஆகி உட்காந்துக்கிறோம். லாக் ஆகிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கூலிங் ஃபேனு, ப்ராசஸரு, ரேம் எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ கேபினெட்டில் எப்படி அசம்பிள் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். கேபினெட் இப்போ ஓப்பன் பண்ணுறோம். இது கேபினெட் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் கேபினெட்டு.
ஒரு ரெண்டு யூஎஸ்பி போட்டிருக்கு. அதில் வந்து யூஎஸ்பி 3.0 ஒன்று வந்து நார்மல், ஒன்று வந்து ஆடியோ, ஒன்று வந்து மைக்கு. இதில் 2 சுவிட்ச் இருக்கும் எல்லா கேபினெட்லேயுமே. ஒன்று வந்து பவர் சுவிட்சு, ஒன்று வந்து ரீஸ்டார்ட் சுவிட்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டிங் இருக்கும். ஒன்று வந்து பவர் எல்இடி, ஒன்று வந்து ஹார்ட் டிஸ்க் எல்இடி. நீங்கள் பவர் சுவிட்ச் ஆன் பண்ணோடனே ஒரு லைட் வந்து ப்ராப்பராக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது வந்து என்னென்னா சிபியூ ஆன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இன்னொரு லைட் எரிகிறது வந்து என்னென்னா ஹார்ட் டிஸ்க் வந்து ப்ராசஸிங் ஆகிறப்போ மட்டும் எரியும். இது வந்து பேக் சைடு. ஆல்ரெடி எஸ்எம்பிஎஸ் மாட்டியே வந்திருக்கு இந்த கேபினெட்டில். அதனால் இந்த எஸ்எம்பிஎஸ் மாட்டுறதா இருந்தால் 1 2 3 4 ஸ்க்ரூ வந்து மாட்டுறாப்பில் இருக்கும். இந்த கேபினெட்டில் ஃபிங்கர் 240 வாட்ஸ் நம்ம எஸ்எம்பிஎஸ் மாட்டியிருக்கோம். இது வந்து எஸ்எம்பிஎஸ்லேருந்து வர்ற வயர்ஸ் கார்ட்ஸு. இது பார்த்திங்கன்னா கேபினெட்லேருந்து வர்றது. ஒவ்வொரு ஒயருமே ஒவ்வொரு டைப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் மதர் போர்டில் மாட்டினீங்கன்னா மட்டும்தான் அந்தந்த போர்ட் வந்து வேலை செய்யும். இது என்னன்னா யூஎஸ்பி இந்த இதிலேயே இதிலேயே நோட் பண்ணியிருக்காங்க. யூஎஸ்பி 3.0. இது வந்து மதர் போர்டில் கனெக்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஃப்ரண்ட்டில் இருக்க யூஎஸ்பி 3.0 வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு யூஎஸ்பி போட்டிருக்காங்க. இது வந்து ஹெச்டி ஆடியோன்னு போட்டிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து மதர் போர்டில் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் கேபினெட்டில் இருக்க ஃப்ரண்ட்டு யூஎஸ்பி, ஆடியோ, மைக்கு எல்லாமே வேலை செய்யும். இது மாட்டலைன்னா உங்களுக்கு கேபினெட்டில் இருக்கிறது வந்து வேலை செய்யாது. மதர் போர்டில் இருக்கிறது மட்டும்தான் வேலை செய்யும். அடுத்து பார்த்திங்கன்னா கேபினெட்டில் இந்த மாதிரி ஒரு 4 ஒயர் இருக்குது. இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா பவர் SW. இது வந்து என்னென்னா இந்த பவர் சுவிட்சோட லைனு. இது நீங்கள் மாட்டினீங்கன்னா மட்டும்தான் இந்த பவர் பட்டன் வந்து ஃபங்க்ஷன் ஆகும். அடுத்து வந்து ரீசெட் SWன்னு போட்டிருக்காங்க. ரீசெட் சுவிட்சு. இது எதுக்குன்னா இந்த சின்ன பட்டன் ஒன்று இருக்கும் கேபினெட்டில். இது வந்து கேபினெட்டோட ரீஸ்டார்ட் பட்டனு. அடுத்து பார்த்திங்கன்னா 2 கேபிள் இருக்குது. ஒன்று பவர் எல்இடி, இன்னொன்று வந்து ஹார்ட் டிஸ்க் எல்இடி. நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொன்னாப்புல இந்த பவர் எல்இடி, ஹார்ட் டிஸ்க் எல்இடி இது வந்து மாட்டினீங்கன்னா மட்டும்தான் இந்த லைட்டு எல்லாமே எரியும். வாங்க இப்போ நம்ம கேபினெட்டில் நம்ம எப்படி அசம்பிள் பண்ணலான்னு பார்க்கலாம். அங்கே நம்ம மதர் போர்டை எப்படி அசம்பிள் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேபினெட்டில் மதர் போர்டோட பேக் சைடு பிளேட் இருக்கும். அதை வந்து கேபினெட்டில் வந்து ஃபீட் பண்ணிக்கோங்க. கேபினெட்டில் ஃபீட் பண்ணிட்டோம். நம்ம 6 போஸ்ட் எல்லாமே மாட்டியாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் போஸ்ட்டு 1 2 3 4 5 6 போஸ்ட்டு மாட்டியாச்சு. இப்போ நம்ம மதர் போர்டை வந்து ஃபிட் பண்ணுவோம். எல்லாமே நம்ம மாட்டியாச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்னாப்புல உங்களுக்கு அந்த பவர் சுவிட்சு, ரீசெட் சுவிட்சு, பவர் எல்இடி, ஹார்ட் டிஸ்க் எல்இடி அது எங்கே மாட்டுறதுன்னு பார்க்கலாம். யூஎஸ்பி 3.0 இருக்குது. யூஎஸ்பி 3.0 இந்த மாதிரியே போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம மாட்டுறோம். இது மாட்டியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி ஹெச்டி ஆடியோன்னு போட்டிருக்காங்க. இது நம்ம அந்த கேபினெட்டோட இது மாட்டியாச்சு. கேபினெட்டில் இருக்க எல்லாமே. இப்போ வந்து மதர் போர்டுக்கு வந்து பவர் சப்ளை வந்து கொடுக்குறோம். எஸ்எம்பிஎஸ்லேருந்து 24 கனெக்ட் இருக்கும். அதை வந்து நம்ம கேபினெட்டில் வந்து மாட்டுறோம் மதர் போர்டில். அதுக்கப்புறம் கோர் கனெக்டர் ஒன்று இருக்கும், அதை ஒன்று மாட்டுறோம். இப்போ மதர் போர்டில் எஸ்எம்பிஎஸ்லேருந்து பவர் கொடுத்தாச்சு. கேபினெட்டில் இருக்க வயர் எல்லாமே மாட்டியாச்சு. அடுத்து வந்து நம்ம ஹார்ட் டிஸ்க் வந்து மாட்ட போகிறோம்.
இதில் வந்து C8 1TB ஹார்ட் டிஸ்க் வந்து இன்சர்ட் பண்ணி மாட்ட போகிறோம். ஹார்ட் டிஸ்க் வந்து மாட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து CD டிரைவ் வேறு மாட்ட போகிறோம். அது உள்ளேருந்து சைட் டோரை வந்து ஓப்பன் பண்ணுறாப்புல இருக்கும். ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் வந்து ASUS DVD ரீட் அண்ட் ரைட்டர் இது தான் வந்து ஃபிட் பண்ண போகிறோம். அதில் இப்போது DVD டிரைவ் வந்து மாட்டியாச்சு. அதில் சைடில் இருக்க ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து CD டிரைவ் வந்து ப்ராப்பராக வந்து இதில் நிற்கும். இப்போ வந்து ஹார்ட் டிஸ்க்கு மாட்டியாச்சு, DVD டிரைவும் மாட்டியாச்சு. வாங்க அதை எப்படி கனெக்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சட்டா கேபிள் தான் இப்போ வர எல்லா ஹார்ட் டிஸ்க்கு டிரைவில் எல்லாம் மாட்ட முடியும். அது எங்கே இருக்குன்னா மதர் போர்டில் இந்த மாதிரி சட்டா கேபிள் வந்து மாட்டுறாப்பில் ஒரு ஆப்ஷன் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல மாட்டிக்கோங்க. ஒன்று மாட்டியாச்சு. இன்னொரோட எண்டை வந்து ஹார்ட் டிஸ்கோட சைடில் மாட்டுறோம். ஹார்ட் டிஸ்க்கு சட்டா கேபிள் வந்து மாட்டியாச்சு. ஹார்ட் டிஸ்க் வந்து பவர் வந்து எங்கேருந்து வரும்னா நம்ம SMBSலேருந்து வரும். அதை நம்ம கனெக்ட் பண்ணுறோம். இப்போ ஹார்ட் டிஸ்கில் பவரும் கொடுத்தாச்சு, டேட்டா கேபிளும் கொடுத்தாச்சு. நம்ம DVD டிரைவும் மாட்டியிருக்கோம்ல, அதில் வந்து மாட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். இதே மாதிரி தான் DVD டிரைவ்லையுமே பவர் அண்டு சட்டா கேபிள் மாட்டுறோம். ரெண்டுமே மாட்டியாச்சு. இந்த மாதிரி கேபிள்ஸ் எல்லாமே டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டேக் இருக்கும். டேக்கை வச்சு நீங்கள் எல்லாத்தையுமே லைட்டாக அந்த மாதிரி ஒரு டேக் போட்டிங்கன்னா கேபிள்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேனில் வந்து டச் ஆகாது. இப்போ ஃபிட்டிங் பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. இன்ஸ்டாலேஷன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சிஸ்டம் அசம்பிளிங் பண்ணியாச்சு. இப்போ மானிட்டர் வந்து டெல்லு மானிட்டர். இதனோட மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா D2020H. இது வாங்க அன்பாக்சிங் பண்ணி எப்படி இருக்குன்னு உள்ள பார்ப்போம். மானிட்டர்ஸை ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி இன்ஸ்டால் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ Windows 10 வந்து ப்ரோ இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அது எப்படி இந்த பிசியில் இன்ஸ்டால் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிசியை வந்து ஆன் பண்ணுவோம். பிசியில் எல்லாமே கனெக்ட் பண்ணியாச்சு. மானிட்டர், கீபோர்டு, மவுஸு எல்லாமே மாட்டியாச்சு. இப்போ வந்து பயாஸ்குள்ளே போகிறோம். இதில் வந்து ஜிகாபைட் மதர் போர்டு மாற்றிருக்கு. டெலீட் தான் பயாஸோட மெனு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சட்டா ஆப்ஷனில் என்னென்ன நம்ம மாட்டியிருக்கோமோ அது எல்லாமே காட்டிடும். ஃபஸ்ட்டு ஹார்ட் டிஸ்க் வந்து ஃபஸ்ட்டு காமிக்குது. நம்ம 1000 GB மாட்டியிருக்கோம்.
டிரைவ் மாட்டியிருக்கோம். ரெண்டுமே நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. இதில் வந்து அட்வான்ஸ்டு மோடுன்னு இருக்கும். அந்த ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டிங்கன்னா பூட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பூட் வந்து பூட் ஆப்ஷன் 1ன்னு இருக்கும். அதில் நம்ம பென்ட்ரைவ் வழியாக பூட் பண்ண போகிறோம். பென்ட்ரைவ் வழியாக தான் பூட் ஆகிருக்கு. இப்போது அப்படியே நம்ம F10 கொடுத்துட்டு சேவ் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு விண்டோஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. விண்டோஸ் 10 பூட் ஆகிக்கிட்டு இருக்கு பென்ட்ரைவ் வழியாக. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் 10ல் இந்த மாதிரி தான் வரும். லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணுறாப்பில் இருக்கும். இந்த லாங்குவேஜில் யுனைடெட் கிங்டம் இங்கிலீஷ்னு இருக்குது. இதை நீங்கள் அப்படியே ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு நம்மளுக்கு இங்கிலீஷ் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இன்ஸ்டால் நவ். இப்போது ப்ராடக்ட் கீ கேட்குது. அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட் கேட்குது. ஐ அக்செப்ட் கொடுத்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்துடும். நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. அப்கிரேடு இன்ஸ்டால்னு இருக்கும். இன்ஸ்டால் கொடுங்க. இப்போது நியூ ஹார்ட் டிஸ்க் வந்து நம்ம மாட்டியிருக்கோம். அதனால் 1 TBனா 1 TB ஹார்ட் டிஸ்க் வந்து காட்டுது. இதை வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறோம். அதில் நியூ போய்க்கோங்க. ஜஸ்ட்டு சியில் ஒரு 20 GB பிரிப்போம். 200 GB பிரிப்போம். 200 பிரித்தாச்சு. பேலன்ஸு 750 GB இருக்குது. டிக்கு வந்து ஒரு 500 GB பிரிக்கிறேன். பேலன்ஸை வந்து அப்படியே நான் ஈக்கு பிரிச்சுறேன். இப்போ நம்ம டிஇ பிரித்ததை வந்து ஃபார்மேட் பண்ணுறோம். இப்போது சி வந்து நம்ம 200 GB பிரிச்சுருக்கோம்ல, அதில் வச்சு இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இதுதான் வந்து ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணுற மெத்தட்.